டைம் காலையில் ஒரு 6:30 ஆச்சுங்க. எங்கே போயிட்டுருக்கோன்னு பார்த்தீங்கன்னா டீ சாப்பிட்றதுக்கு போயிட்டுருக்கோம். இங்கேருந்து எங்கே போகணும்னு நீ முடிவு பண்ணல, போனால் தெரியும். காலையில் வேறு சரியான தூக்குங்க, எந்திரிக்கவே முடியல. நைட் வேறு தூங்குறதுக்கு டைம் ஆயிடுச்சுங்களா, அதனால் எந்திரிக்க டைம் ஆயிடுச்சு. எல்லோரும் எந்திரிச்சிட்டாங்க, நான் மாத்திரம் எந்திரிக்கல, டைம் பண்ணிட்டேன். வணக்கம் உறவுகளே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி எங்கே இருக்கோன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து ஊட்டியில் தான் அங்கே இருக்கோம். ஊட்டியில் வந்து இங்கே தான் வந்து ஸ்டே பண்ணோம். நெக்ஸ்ட் எங்கே போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, எங்கே போகிறேன்னு தெரியல இது வரைக்கும். நம்ம பசங்களும் எல்லாம் ரெடி ஆகிட்டாங்க, கிளம்பிட்டாங்க. ஓகே உறவுகளே, இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து இங்கே தான் ஸ்டே பண்ணோம். இங்கே வந்து வேறு லெவலில் இருந்துச்சுங்களா, பயங்கரமாக இருந்துச்சு நைட்லாம். இப்போ வந்து எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து ஊட்டிக்கு முன்னாடி தாங்க இருக்கும். நீ வந்து ஊட்டிக்கு போகணுன்னா ஒரு 2 கிலோமீட்டர் போகணும். இங்கே நைட்டு வரும்போது ஃபுல்லாக சேராக இருந்துச்சுங்க. இங்கே ஒரு ஆஃப் ரோடு தான் கொஞ்சம் தூரம். ஓகே, மழை வேறு பயங்கரமாக சாரு, பெரிய மழை வர மாட்டு இருக்குது. ஓகே உறவுகளே, இப்போ பார்த்தீங்கன்னா இங்கேருந்து கிளம்பியாச்சுங்க. ரூமுக்கு போகிற வழியில் பார்த்தீங்கன்னா கொஞ்சோண்டு சேருதாங்க, ஒரு சின்ன ஒரு ஆஃப் ரோடு மாதிரி தான். ஆனால் நைட்லாம் நல்லா இருந்துச்சுங்க. சாப்பாடெலாம் செஞ்சு எடுத்துகிட்டு வந்துட்டோம். நைட் ஃபுல்லாக ஸ்டே பண்ணிட்டோம் இங்கே. நாங்கள் வந்து ஊட்டிக்கு வந்து ஊட்டிக்கு ஒரு 2 கிலோமீட்டர் இருக்குதுங்க. ஊட்டிக்கு போனதுக்கப்புறம் ஃபைன் ஃபாரஸ்ட்னு சொல்கிறாங்க பசங்க, அங்கே தான் போக போகிறோம். எத்தனை பேர் வந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 13 பேர் வந்தாங்க. நேற்றே வந்துவிட்டோம், சாட்டர்டேவே வந்துட்டோங்க. வந்து ஃபுல்லாக நைட் ஃபுல்லாக ஜாலியாக என்ஜாய் பண்ணிவிட்டு சாப்பாடு வந்து நாங்கள் செஞ்சு எடுத்துகிட்டு வந்துட்டோம். ஓகே கைஸ், மழை வேறு ஆரம்பிச்சிருச்சு. காய்ஸ், இப்போ எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஊட்டியை தாண்டி போயிட்டுருக்குறேங்க. நம்ம பசங்களாம் நம்ம முன்னாடி போயிட்டாங்க. செம்மையாக இருக்குதுங்க. இங்கே வந்து வெயில் அடிக்குது. அந்த சைடெலாம் ஃபுல்லாக மழையாக இருந்துச்சு. ஏன்னா திடீர்னு இங்கே வந்து வெயில் அடிக்குது. ஊட்டி வந்துட்டோமா இல்லை ஊட்டிக்கு முன்னாடியே தான் இருக்குமா எதுவுமே தெரிலையே. நாங்கள் போகிற இடம் பார்த்தீங்கன்னா செம்மையாக இருக்குன்னு சொன்னானுங்க. ஏதோ மரம்லாம் இருக்கும், மரத்துக்கடியில் செம்மையாக இருக்கும் அப்படின்னு நானே பசங்க. கடா அங்கே போகிற கடா இங்கே அங்கேருந்து இங்கே வந்தோமோ அப்படின்னு நானும் நினச்சிட்டு போயிட்டுருக்கிறேன். செம்மையாக இருக்குதுங்கண்ணா. இந்த வழியில் போன மாதிரியே ஒரு ஃபீலாக இருக்குது. நான் போன மாதிரி தான் தெரில. நான் ஒரு டைம் வந்தோம், நான் இங்கெல்லாம் வரலைங்க. ஊட்டி முனி தான் வந்தோம், ஆனால் எங்கேயுமே சுற்றி பார்க்கல. நான் இன்றைக்கி வந்து சுற்றி பார்ப்போன்னு நினைக்கிறேன், பார்க்கலாம். இப்போ டைம் பார்த்தீங்கன்னா 9:45 ஆச்சுங்க. காலையில் நேரத்தை எழுந்திரிக்கிறதா பிளானு. மழை வேறு சாரிகிட்டே இருக்குதுங்க. மழையில் போகிறதும் வேறு லெவல் அட்வென்ச்சராக இருக்குதுங்க. வேறு லெவல் ஃபன் பண்ண போகிறேன் அன்றைக்கி. இங்கே வந்தோன்னா செம்மையாக இருக்குதுங்க, வேறு லெவலில் இருக்குது. ஃபுல்லாக சுற்றி மரம் தாங்க, பெரிய பெரிய மரமாக இருக்குது. பார்க்குறதுக்கே பயங்கரமாக இருக்குது. குதிரை சவாரி போகலாமா? இங்கே உள்ள ஓட்டுறதுக்கு செம்மையாக இருந்துச்சுங்க. அந்த இடம் மாத்திரம் மர கூட்டமாக இருந்துச்சு. முதுமலை 61 கிலோமீட்டர் போயிடலாமா? செம்மையாக இருக்குதுங்க. நினைக்கலாம் வேறு லெவலில் இருக்குது. ஜாலியாக இருக்குதுங்க இந்த வழியில் போகிறதுக்கு. வேணும் நிறைய வண்டி நிற்கிது. இங்கே ஏதாச்சும் பிளேஸ் வந்தால் போக வேண்டியதான். இந்த இடத்துக்கு தான் வந்திருக்குமா, ஃபைன் ஃபாரஸ்ட்டா, வேறு லெவல். ஓகே காய்ஸ், இங்கே வந்து போட வேண்டியதான் நம்ம பசங்க. இங்கே வண்டியை போட வேண்டியதாங்க. இங்கே தான் வரலாம்னு சொன்னாங்களா காய்ஸ்? இங்கே வந்து அலோவ் பண்ண பண்ணியிருக்காங்க. இங்கே வந்து க்ளோஸ் ஆமாம், ஏன்னா மரம்லாம் விழுகுதாமா மழை வரனால. அதனால் வந்து விட மாட்டேன்ட்டாங்க. அதனால் வந்து எனக்கு எங்கே போகணுன்னு தெரியல. நாங்கள் வந்து இந்த ஃபைன் ஃபாரஸ்ட் வரலான்னு வந்தாங்க. இங்கே பார்த்தா அலோவ் பண்ண மாட்டேங்கிறாங்க. இப்போ ரிட்டன் வேறு எங்கேயாச்சும் போகலாம் அப்படின்னு கிளம்பிட்டோம். இவனை எங்கேயோ கூட்டிகிட்டு போகிறானுங்க, இங்கேன்னு தெரில, என்னன்னே தெரியலையே. மிஸ்ட்டு வேறு லெவலில் இருக்குது. இங்கே என்ன அனுமதி இல்லைன்னு போட்டிருக்காங்க. ஃபோட்டோ மாத்திரம் எடுத்துகிட்டு கிளம்பிட வேண்டியதாங்க. இப்போ எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, எங்கே இருக்குன்னே தெரியலைங்க. இப்போ ஒரு மர கூட்டமாக இருந்துச்சுங்களா, சரி இங்கே வந்து ஃபோட்டோ மாத்திரம் எடுக்கலாம் அப்படின்ட்டு வந்திருக்கோம். நம்ம பசங்க வரணும், இங்கே ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருக்கிறாங்க. ஆனால் என்ன பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா, எங்கே போகிறேன்னே தெரிய மாட்டேங்குது. சும்மா அப்படியே கச்சாமச்சான்னு சுற்றிட்டு இருக்கிறோம். கொஞ்சம் டென்ஷன் ஆகுது. சரி பார்க்கலாம். நல்லா இருக்குது அந்த இடம். அதனால சரி இங்கே வந்து ஃபோட்டோ எடுக்கலாமே அப்படின்னு வந்திருக்கோம். மழை வேறு சாரிக்கிட்டே இருக்குங்களா, வேறு லெவல் ஃபன்னாக இருக்குது. நெக்ஸ்ட் எங்கே போகணுன்னு தெரில, பார்ப்போம். எங்கேயாச்சும் ஒரு நல்ல ப்ளேஸ் போ. இப்போ ஒரு பெட்ரோல் வேறு கம்மியாக தான் இருக்குது. பெட்ரோல் வேறு அடிக்கணுங்க. இங்கே எங்கேயாச்சும் பெட்ரோல் பங்க் இருந்துச்சுன்னா அடிச்சுக்கலாம். இங்கே இருக்குன்னு நினைக்கிறோன்னு. இங்கே பெட்ரோல் அடிச்சிடலாம். ஓகே, இங்கே வந்து பெட்ரோல் அடிச்சிட்டேங்க. இப்போ நீங்கள் வந்து கிளம்ப போகிறோம். இப்போ நேராக கோத்தகிரி போய் தாங்க நாங்கள் போக போகிறோம் மேட்டுப்பாளையத்துக்கு. எங்கே இருக்கோன்னு பார்த்தோன்னா, எங்கடா இருக்கிறோம்? கோத்தகிரி போகிற கோத்தகிரிக்கு முன்னாடி ஒரு 15 கிலோமீட்டருக்கு முன்னாடி நாங்கள் இருக்கோங்க. இங்கே வந்தோன்னா தான் கொஞ்சம் வெயில் அடிக்குது. ஊட்டியில் செம வந்து மழைங்க, வேறு லெவலில் இருந்துச்சு. நனைஞ்சிட்டே தான் வந்தோம். இப்போ எங்கே போயிட்டுருக்கோன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து ஃபோட்டோ எடுக்க தான் போயிட்டுருக்கோம். நம்ம பசங்களாம் முன்னாடி போயிட்டாங்க. செம்மையாக அங்கே ஒரு பிளேஸ் இருக்குங்க, அங்கே தான் போக போகிறோம். இங்கே வந்து ஃபுல்லாக தைலம் தோட்டம் தாங்க இருக்குது, வேறு லெவலில் இருக்குது. ஃபோட்டோ எடுக்கிறது செம்மையாக இருக்குன்னு நினைக்கிறேங்க. செம்ம குளிராக இருக்குதுங்க ஊட்டியில். ஆனால் இப்போ இங்கே கோத்தகிரி பக்கம் வந்தோன்னா வெயில் அடிக்குது, கொஞ்சம் பரவாயில்ல. கொஞ்சம் அப்படியே சூடாகுதுங்க உடம்புலாம், வேறு லெவலில் இருக்குதுண்ணா. பசங்களாம் ஒரு மேலே நின்றுருக்கானுங்க, பயங்கரமாக நின்றுட்டு ஃபோட்டோ எடுத்துகிட்டு
இங்கே வந்து இந்த பிளேஸ் வந்து செம்மையாக இருக்குது. இங்கே வந்து என்ன பண்ண போகிறோம்னா நாங்கள் ஃபோட்டோ எடுக்கலான்ட்டு இருக்கிறோம். தம்பி தான் ஏதோ கத்திட்டு இருக்கிறான். வாங்க கோத்தகிரியை பார்க்கலாம். பாருங்க எவ்வளவு பெரிய வியூ பாயிண்ட் இங்க இருக்கு பாருங்க. சுத்தியும் பாருங்க ஃபுல்லா பச்சை பசேன்னு இருக்கு. பாருங்க இங்க வந்து பாட்டில்லாம் உடச்சு போட்டுருக்காங்க. இந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க, ரொம்ப தப்பு, ரொம்ப கஷ்டப்படுத்துறாங்க. பாருங்க குப்பையெல்லாம் நிறைய போட்டு வச்சிருக்காங்க. அந்த மாதிரிலாம் போடாதீங்க. பாருங்க கீழே ஒரு ஊரே இருக்குங்க, பயங்கரமா இருக்கு. அங்கே எல்லாம் கலர் கலராக இருக்குது. கிளம்பி வச்சுங்க, போய் சாப்பிட போறேங்க. சாப்பிட்டு என்ன பண்ண போறோம்? ஒன்றும் பண்ண போறது. ஜிபி முத்து தெரியுமா? ஜிபி முத்து. அவ்வளோதான் கைஸ், இங்கேருந்து கிளம்பிட்டோம். கொஞ்சம் உடம்பெல்லாம் நல்லா சூடாயிருச்சு. ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீ கிளம்பி சாப்பிட்டு கிளம்பி பண்ணிடுவாங்க. பசி வேறு செம்மையாக எடுக்குதுங்க, அதனால் சாப்பிட போகிறோம். சாப்பாடு வேறு இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை, சாப்பிட்ற வேண்டிதான். அப்புறம் என்ன பண்ணுறது, இனி நேராக கோத்தகிரி போக வேண்டிதான். கோத்தகிரி போயிட்டு நேராக மேட்டுப்பாளையம், அப்புறம் வீட்டுக்கு தான் போகணும். உறவுகளை இப்போ வந்து என்ன பண்ண போகிறோம்னா சாப்பிட போகிறோங்க. சாப்பாடெல்லாம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து ஃப்ளைட் இல்லை, அதனால் என்ன பண்ணுறோன்னா நாங்கள் வச்சுருக்க மூடியிலே சாப்பிட போகிறோம். இந்த மாதிரி சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சுங்க. பாருங்க எல்லாமே காலைக்கு சாப்பிட போகிறோம். கைஸ் இப்போ வந்து நாங்கள் சாப்பிட போகிறோம் மூடியில். இங்கே இருக்கா பாருங்க, இங்கே தான் சாப்பிட போகிறோம். கைஸ் பாருங்க, இதாங்க நாங்கள் சாப்பாடு. இன்றைக்கி மத்தியானம் சாப்பாடு சாப்பாடே தான். எவ்வளவு மஜாதீங்களா திங்கும் போது. யாரும் வைக்கிறது? யாரும் வையில. நான் பார்த்தேன். இப்போ காய்ஸ் பார்த்தீங்கன்னா சாப்பிட்டாச்சு. எல்லாரும் கிளம்பிக்கிட்டு இருக்கோம். கோத்தகிரி போகலாம். அந்த பக்கம் காமிடானா? ஐயோ மைக் அங்கே இருக்கா? இதில் பேசிட்டு. ஓகே அவர்களே, இப்போ பார்த்தீங்கன்னா இங்கேருந்து கிளம்பிட்டுங்க. இங்கே தான் வந்து சாப்பிட்டு இப்போ வந்து எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னா இப்போ கோத்தகிரி தாங்க போக போகிறோம். கோத்தகிரி போயிட்டு அதுக்கப்புறம் வந்து மேட்டுப்பாளையம் போக போகிறோங்க. போய் வீட்டுக்கு கிளம்ப போகிறோங்க. இப்போ இங்கேருந்து கிளம்பிட்டோம். அவ்வளோதாங்க, எல்லோரும் இப்போ வண்டி எடுத்துட்டாங்க. இப்போ நாங்களும் இப்போ அப்படியே கிளம்ப போகிறோம். உறவுகளே இப்போ எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம கோத்தகிரி தாண்டி வந்துட்டேங்க. இங்கே வந்தோன்னா இப்போ பரவாயில்லைங்க, கொஞ்சம் மழையெல்லாம் நின்றுச்சு. மேட்டுப்பாளையம் பார்த்தீங்கன்னா நீ 24 கிலோமீட்டருங்க. இப்போ டைம் பார்த்தீங்கன்னா 3:45 ஆச்சுங்க. எப்படியும் போயிடலாம், ஒரு 4:30 போயிடலான்னு. உறவுகளே மேலே பார்த்தீங்கன்னா சரியான மழையாக இருந்துச்சுங்க. ஆனால் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சுத்தமாக மழையே இல்லை. மேட்டுப்பாளையத்தில் சரியான மழையாட்டு இருக்குங்க. இங்கேருந்து பார்த்தா பயங்கரமாக தெரியுது. ஃபுல்லாகவே மழை தாங்க. இந்த சைடு பாருங்கள், இங்கே மழையே இல்லை. இங்கேருந்து பார்க்குறதுக்கு வேறு லெவலில் இருக்குது. உறவுகளை இப்போ பார்த்தீங்கன்னா செம்மையாக இருந்துச்சுங்க. ஒரு இது என்னென்னு பார்த்தீங்கன்னா கீழே வந்து மழை பயங்கரமாக பெய்யுது. அது ஒரு இடத்துல மழை பெய்யுது, ஒரு இடத்துல மழை பெய்ய மாட்டேங்குது. வேறு லெவலில் இருந்துச்சுங்க. நான் வீடியோ எடுத்திருக்கேன், ஆனால் தெரியுமான்னு தெரியலைங்க. கைஸ் நம்ம எப்படியோ கீழே இறங்கிட்டோம்னு நினைக்கிறேங்க. ஆனால் இங்கே மழை பெஞ்சிருக்குது. பார்க்கலாம், நம்ம மேட்டுப்பாளையம் போகிற முடியும் மழை இல்லாமல் இருந்தால் சரிங்க. அதுக்கப்புறம் மழை வந்தாலும் பிரச்சனை இல்லை. மழை வீட்டுக்கு போகிற முடியும், மழை இல்லாமல் இருந்தால் பிரச்சனையே இல்லைங்க. நம்ம சீக்கிரமாக வீட்டுக்கு போயிடலாம். மழை வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, நம்ம ஃபுல்லாக நடந்துட்டு தாங்க போகணும். சிறுமுகையில் தாங்க மழையாட்டிருக்குங்க. நம்ம மேட்டுப்பாளையத்தில் மழை இல்லை. நம்ம மேலே இருந்து பார்க்குறதுக்கு வேறு லெவல் பண்ண இருந்துச்சு. ஒரு பக்கத்தில் மழை, ஒரு பக்கத்தில் வந்து வெயில். பயங்கரமாக இருக்குங்க அதுன்னு பார்க்குறதுக்கு. பாதி மலையிலேருந்து பார்த்தேங்க, பார்க்கும்போது சூப்பராக இருந்துச்சு. ஆனால் நிறைய பேர் போயிட்டு வராங்கட்டுருக்குங்க ஊட்டிக்கு. இருக்கன மாதிரி போகலாம். திடீர்னு கட்டெரும்பு கடிச்ச மாதிரி எங்கேயோ எறும்பு கடிச்சிருக்கு. சுத்தமாக வந்துட்டுருக்காங்க. உறவுகளே திரும்ப ஊட்டி போயிடலாமா? நீ ஊட்டி 50 கிலோமீட்டர் தான் போட்டிருக்குது. திரும்ப ஒரு ரவுண்ட் போயிட்டு வந்துடலாமா? அடுத்து வேறு எங்கேயாச்சும் பிளேஸ் போடலாங்க. ஊட்டியாக அவ்வளோ டைம் போகிறது. சரியான தண்ணி போகுதுங்க நம்ம மேட்டுப்பாளையம் ஆற்றுல. ஏண்டா உறவுகளே இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம மேட்டுப்பாளையம் வந்துட்டுங்க. மழை வேறு வருது. நான் இதோட வீடியோவை முடிச்சுக்கலாம்னு நினைக்கிறேங்க. நெக்ஸ்ட் ஒரு விலாகில் பார்க்கலாம்னு நினைக்கிறேன். பார்க்கலாம். முக்கிய உறவுகளை இதோட நான் வந்து வீடியோ முடிச்சுக்கிறேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா மழை வேறு ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இதுக்கு மேலே நம்ம வீடியோ கண்டினியூ பண்ண முடியாது. ஓகே உறவுகளே, ஒரு நெக்ஸ்ட் ஒரு விலாகில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். ஒரு செம்மையான ஒரு பிளேஸுக்கு நான் போயிட்டு வீடியோவை எக்ஸ்ப்ளோர் பண்ணுறேன்.